அதை பற்றி உள்ள ஒரு விஷயந்தான் நம்ம டிஸ்கஷனில் இருக்கிறது. வாழ்க்கையில் ஏதோ ஒரு விஷயத்துக்கு நம்ம பயப்படுவோம், ஆனால் கடைசியில் நம்ம உயிர் பயங்கிறது நமக்கு இப்போ வந்துடுச்சுன்னு தான் சொல்ல முடியும். நம்ம பணத்துக்காக போராடலாம், ஏதோ ஒரு விஷயம் போராடலாம். இப்போ நோய் வந்து நம்மளை தொத்தாமல் இருக்கிறதுக்காக போராடுற கட்டத்தில் நம்ம இருக்கோம். அதுவும் முன்னாடி ஒவ்வொரு கண்ட்ரிக்கு மட்டும்தான் வந்துச்சு. இப்போ எல்லா கண்ட்ரியுமே இப்போ ஒரு நோய் பாதிச்சிருக்குன்னா அது வந்து கொரோனா தான் நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்சு. ஆமாம், இந்த கொரோனா வைரஸ் எதனால் வந்துச்சு அப்படின்னு நம்ம நினச்சோம்னா, நம்ம என்றைக்கு வந்து அசைவ பிரியர்கள் எப்படி நம்ம வந்து சைனீஸ் வந்து எப்போ அசைவம் சாப்பிட ஆரம்பித்தாங்களோ, இது வந்து ஒரு விஷயமாக நம்ம பார்க்க போனால் அசைவத்தை வந்து சரியாக வேக வைக்காமல் சாப்பிட்டதால கூட இது வந்திருக்கலாம். ஒரு வவ்வால்லேருந்து வந்துச்சா இல்லை ஸ்னேக்கு சாப்பிட்டதால வந்துச்சா அப்படின்னு வந்து பல ஆராய்ச்சிகள் பண்ணிட்டு இருக்காங்க. எதனாலேன்னு இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. கரெக்டாக இன்னும் எதுவுமே உங்களுக்கு இன்னும் யாருமே ஒரு டாக்டர் யாருமே ஒன்றும் அதை பற்றி ஒன்றுமே சொல்ல, எதனால வந்துச்சுன்னே அவங்க இதுவரை இன்ஃபர்மேஷனே ஒன்றுமே கொடுக்கல. ஆக்சுவலாக இது கண்டுபிடிச்ச டாக்டரே இறந்துட்டார் சைனாவில். 2019 டிசம்பரில் இது கண்டுபிடிச்சிருக்காங்க. 1996லேயே வந்து இந்தமாரி ஒரு வைரஸ் இருக்குங்கிறது ஒரு சிம்டம்ஸு இருந்திருக்கு. இது போன்ற நிறைய வைரஸ்கள் இருக்குது. ஆனால் இது வந்து ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். நமக்கு வந்து நாளுக்கு நாள் பதட்டத்தையும் எல்லாத்தையும் இன்க்ரீஸ் பண்ணுது. இப்போ தமிழ்நாட்டிலே இப்போ 30 பேருக்கு நம்ம வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ 34 அது அந்த அளவுக்கு பாதிச்சிருச்சு. எல்லாருமே சரி ஓகே, மற்ற அவங்கவுங்க அதர் கண்ட்ரிலாம் வேறு சேஃப்டிக்கு வச்சுருக்காங்க. ஆனால் இந்தியாவில் பாப்புலேஷனே வந்து அதிகம். ஆமாம், நம்ம எப்படி பேர் சைனா கண்ட்ரியே வந்து ரொம்ப ஆட்டி படைக்கிற ஒரு விஷயம். இத்தனை பேர் டெத்து இல்லை வந்து இதெல்லாம் வந்து இந்த வைரஸ் வந்து இன்ஃபெக்ஷன் ஆனால் ஃபஸ்ட்டு வந்து என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா காஃபு, அப்புறம் ட்ரை காஃப் தான் அதிகமாக வருது. நம்மளோட பாடி டெம்பரேச்சர் வந்து பயங்கர கூலாகிடுது. ஃபீவர், ஆமாம், எக்ஸ்ட்ரானரி கூலிங் டெம்பரேச்சர் வந்துடுது. அதனால நம்மளோட ஆர்கன்ஸ் அது மாதிரி வந்தால் போய் டாக்டரை செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கூட போட்டிருந்தாங்க. ரன்னிங் நோஸோ இல்லை வந்து உங்களுக்கு ஸ்னீசிங்கோ தும்மலோ எது வந்தாலும் உடனே இம்மிடியேட்டாக டாக்டர்கிட்ட செக் பண்ணணும். அதேமாரி உங்கள் கூட வந்து யாராவது வந்து ஃபேஸ் மாஸ்க் போடாமல் தும்புறதோ, அந்த தும்புறதுலேருந்தே வைரஸ் வந்து அப்படியே அடுத்தவங்களுக்கு தாவிடும். மேக்ஸிமம் மற்றவங்களுக்கு ஷேக் பண்ணுறதே நிறுத்திட்டு தமிழ் பாசையில் எல்லாரும் வணக்கம் சொல்லிட்டு போகிறதே எனக்கு தெரிஞ்சு எல்லாரும் மேக்ஸிமம் அப்படி தான் சொல்கிறாங்க. ஏன்னா தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இப்போ எல்லா கண்ட்ரிலையும் இப்போ வந்து வணக்கம் சொல்கிறது வந்து ஒரு மெயினாக வச்சுட்டாங்க. ஆமாம், ஏன்னா வணக்கங்கிறது நம்மளோட முடிஞ்சிடும், மற்றவங்களுக்கு கை கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அவருக்கு ஏதாச்சும் தும்மி இருக்கும்போது அவர் கையில் இருந்திருக்கலாம். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா மொபைல்லையே வந்து அந்த வைரஸ் வந்து 7 நாள் வரை அந்த வைரஸ் வந்து நிற்கும். வெயிட் ஆக்சுவலாக வைரஸ் இருக்கிறவங்க வந்து அதை வந்து தொட்டாலோ அவங்களோட எச்சில் வந்து ஒரு மொபைலோ ஏதோ ஒரு டிவைஸில் இருந்தால் கூட அந்த சர்ஃபேஸ்லேருந்து அது வந்து ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ சைனாலேருந்து வர ப்ராடக்ட்டே நமக்கு அதை யூஸ் பண்ணுறதுக்கே இப்போ ரொம்ப எனக்கு தெரிஞ்ச பயமாக தான் இருக்குது. இப்போ இதுக்கு ஓகே இதுவரை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி தயாரித்த போதும் அதுலேருந்து வந்திருக்கலாமே, அது வேற யூஸ் பண்ணுறதுக்கு கூட அதுவே பயமாக இருக்குது. எந்த மெட்டீரியல் சைனாலேருந்து வந்தாலும் க்ளவுஸ் போட்டு யூஸ் பண்ணுற நிலமை நம்ம வந்துருவோமோ அப்படின்னு தான் யோசிச்சு கூட சோசியல் மீடியாவில் கூட படித்தேன். இந்த மொபைல் எலக்ட்ரானிக்ஸ் பொருள் எல்லாம் அந்த ஒரு பஞ்சு மாதிரி வச்சு வரும்ல, அதை கூட அதை வெடிச்சிட்டா கூட அது உள்ளேருந்து யார் வருமே, அது வந்து நம்மளை பாதிக்குமே அப்படின்னு சொல்லி கூட எல்லாம் சோசியல் மீடியாவில் எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க அதை பற்றி. ஆனால் என்ன விஷயம்னா சோஷியல் மீடியாவில் நிறைய விஷயங்கள் வருது. நிறைய டாக்டர்ஸ் கூட இதனால் சொல்கிறாங்க விட்டமின் சி ஆக்சுவலாக வந்து நம்மளோட இம்யூனிட்டி பவர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும், இந்த நோயை வந்து நம்ம தாக்கத்துலேருந்து தப்பிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக டாக்டர் நிறைய அட்வைஸ் பண்ணுறாங்க. லெமன், இஞ்சி இது போன்ற இயற்கை விஷயங்களை நிறையா சாப்பிடுங்க, அதனால் இந்த நோயிலேருந்து தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக்சுவலாக வந்து நிலவேம்பு கஷாயம் அது சிங்கப்பூரில் கூட எல்லா இடத்துலையுமே அதான் கொடுத்துருக்காங்க. நிலவேம்பு கஷாயம் அது வந்து மேக்ஸிமம் எல்லாரும் குடிக்கிறது வருதோ வரலையோ மேக்ஸிமம் நம்மளை வந்து தற்காப்புக்கு அதை குடிச்சிக்கிறது எனக்கு தெரிஞ்சு நல்லதுன்னு நினைக்கிறேன். நல்லது, ஏன்னா நம்ம பழகிற ஆள்கிட்ட எங்கே இருக்குங்கிறத நம்மளால ஜட்ஜே பண்ண முடியாது. ஆக்சுவலாக இந்த வைரஸ் வந்து டூல்ஸே வந்து ஏர் தான். நம்மளோட மூச்சு காற்றுலேருந்து தான் இன்னொரு மூச்சு காற்றுக்கு பரவக்கூடிய ஒரு விஷயம். அதனால் யார் எல்லாரையும் நம்ம ஸ்கேன் பண்ணவும் முடியும். மேக்ஸிமம் கண்ணு மூக்கு இதெல்லாம் டச் பண்ணாமல் இருக்கிறதே எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு கொஞ்ச நாளைக்கு அதேமாரி கொஞ்ச நாளைக்கு க்ரௌடு இருக்கிற ஏரியா, அதாவது சினிமா தேட்டர், மண்டபம், கல்யாணம், எங்கே க்ரௌடு அதிகமாக இருக்கோ அங்கெல்லாம் குறைக்கு அதிகமாக அங்கெல்லாம் போகாமல் இருக்கிறதே நல்லதுன்னா. அதே மாதிரி தேவையில்லாமல் நம்ம பஸ் ஸ்டாண்டில் விற்கிற பொருள் அதெல்லாம் வாங்கி சாப்பிடாமல் இருக்கிறதே நல்லது. அவன் கடையில் உள்ளவன் ப்ராப்பராக வச்சுருந்தாலும் இப்போ நம்ம பஸ் ஸ்டாண்டில் இப்போ நம்மளே போகிறோம், ஏதாச்சும் ஒரு ஆள் இருமானாலும் அவங்கள இருந்து அது மூலமாக கூட வர்றதுக்கு நம்ம நிறையா சான்சஸ் இருக்குது மற்றவங்களுக்கு.
அதனால மேக்ஸிமம் ஓப்பனான பிளேஸ்ல வந்து சாப்பிட்றது அந்த இது வந்து அவாய்ட் பண்ணலாம் எனக்கு தெரிஞ்சு. ரோட்டோரம் கடையே கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம். ஏன்னா யாருக்கு என்ன இருக்குங்கிறத நம்மளால கணிக்க முடியாது. எல்லாருக்கும் நம்ம வந்து ஸ்கேன் பண்ணி தான் நம்ம இது பண்ண முடியாது. ஏன்னா இப்போ வந்து காஞ்சிபுரத்தில் ஒமான்லேருந்து 17 வருஷம் கழித்து வந்த ஒரு நபருக்கு இந்த வைரஸ் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டுக்கும் காலம் வச்சிருச்சு வைரஸ் அப்படிங்கிறது ஒரு மேக்ஸிமம் வந்து அதில் இந்தியாவில் உள்ளவங்களுக்கு யாரும் வரல. ஈரான்லேருந்து இங்கே வந்தவங்களுக்கு மட்டும்தான் 15 பேர் அதில் வந்து சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் உள்ளவங்களுக்கு யாரும் வந்த மாதிரி அவங்க சொல்லலை. ஆக்சுவலாக இந்தியாவில் வந்து இப்போ இப்போதைக்கு உள்ளதில் 34, அதில் 15 பேர் இட்டாலியில் உள்ளவங்க. ஆமாம். மீதி ஆள் வந்து ஏன்னா இப்போ துபாய்க்கு நம்ம இந்தியன்ஸ் நிறைய பேர் ட்ராவல் பண்ணுறோம். அங்கேருந்து வந்தவர் தான் ஒருத்தர் பெங்களூர் இன்டெல் கம்பெனியில் ஒர்க் பண்ணவர். அவருக்கு அந்த வைரஸ் தொற்றுவானதால அவங்களோட ஃபுல் டேட்டா பேஸை ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. இப்போ டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா இது வந்து இன்னும் நிறுத்தாது, இன்னும் அதிகரித்து தான் போகும் அப்படி தான் சொல்கிறாங்க. அதை வந்து எனக்கு தெரிஞ்சு நம்மளை தற்காப்பு பண்ணிக்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஆனால் ஒரு சில டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா இது வந்து சம்மர், அதாவது மார்னிங் டயத்தில் வெயில் அதிகமாக இருக்கிற நேரத்தில் இந்த வைரஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. நைட் டயத்தில் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான். பொதுவாக குறைக்கி நைட் டைம் யாரும் வந்து க்ரௌடு இருக்கிற ஏரியாவுக்கு போகாமல் இருக்கிறதே நல்லது. ஆமாம், அது ரொம்ப முக்கியமான. ஆக்சுவலாக இது வரைக்கும் வந்து இந்தியாவில் வராமல் இருந்ததுன்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இந்தியாவில் 34 பேர், அதில் 15 வெளிநாட்டுக்காரவங்க, அப்புறம் வெளிநாட்டிலேருந்து நிறைய பேர் இந்தியாவுக்கு வரவங்க இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ வந்தோன்னே இப்போ நமக்கும் சைனா மாரி ஸ்ப்ரெட் ஆகிடுமோன்னு ஒரு பதட்டம், ஒரு பயம். சைனா கூட ஒரு சின்ன கண்ட்ரி, ஆனால் இந்தியா வந்து சின்ன கண்ட்ரி கிடையாது. இல்லை, நம்ம பாதுகாக்கிறது ரொம்ப கஷ்டம் இந்தியாவில் இருக்கிற போது. அது நம்ம அவ்வளோ டாக்டர்ஸ்லாம் நம்ம அவ்வளோலாம் இல்லை. நம்ம பாப்புலேஷனுக்கு ஏற்றாப்புல உள்ள டாக்டர்ஸ் நம்ம இந்தியாவில் கிடையாது. அதனால் நம்மளே நம்ம பார்த்துக்கிறது, டெய்லி மார்னிங் எந்திரிச்சோன்னா நிலவேம்பு கசாயம் டெய்லி வெறும் வயிற்றில் குடிக்கிறது எனக்கு தெரிஞ்சு நல்லது ரொம்ப. அது ஆக்சுவலாக நம்ம பாரம்பரிய மருத்துவம் என்றைக்கும் ஆயுர்வேதிக், இதை என்றைக்குமே நம்பி வாழணும். ஆயுர்வேதிக்கில் நிலவேம்பு கஷாயம் நம்ம உடம்புக்கு ரொம்ப எதிர்ப்பு சக்தியும், எந்த ஒரு ஃபீவர் வந்தாலும் நிலவேம்பு கஷாயம் வந்து நம்மளை அதுலேருந்து தப்பிக்க வைக்கும். சித்தர்கள் சொன்ன அந்த குறிப்பான மருந்துகளை சாப்பிட்டாலே இந்தமாரி ஒரு நோயிலேருந்து நம்ம கண்டிப்பாக தப்பிக்கலாம். அதே மாதிரி தும்மல் எடுத்தாலோ சளி பிடிச்சாலோ மேக்ஸிமம் நம்ம வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் அது மாதிரி யூஸ் பண்ணுறது எனக்கு தெரிஞ்சு நல்லது. ஏன்னா இப்போ நீங்கள் துணியை யூஸ் பண்ணுவீங்க, அதை திருப்பி கர்ச்சீஃபை ஒரு நாள் ஃபுல்லாக அதே கர்ச்சீஃபை யூஸ் பண்ணி அதே யூஸ் பண்ணுறதுக்கு டிஷ்யூ யூஸ் பண்ணிட்டு தூக்கி போடுறது எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நல்லது. அப்புறம் முக்கியமான விஷயம் என்னென்னா, மாஸ்க்கு கிடைக்காம சென்னையில் நிறைய பேர் அவஸ்தைப்படுறாங்க. ஆன்லைனில் தான் மாஸ்க்கு கிடைக்கிது. ஒரு விஷயம் வந்து என்றைக்கு அதிகமாக தேவையோ அதை வச்சு வர்த்தகம் பார்க்குறது வந்து இன்றைக்கி உள்ள பிஸ்னஸ் டெக்னாலஜியாக வச்சுருக்காங்க. இப்போ இந்த மாஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் வாங்குகிற மாஸ்க்கெலாம் டிஸ்போசல் மாஸ்க்கு. அதை வந்து நீங்கள் ஒரு வாட்டி தான் யூஸ் பண்ணலாம், திரும்ப அதே யூஸ் பண்ணக்கூடாது. உங்களுக்குள்ள இதே அவங்களுக்கு வந்துடும். ஏன்னா அவங்க இருமுறதே திருப்பி அதை வச்சுட்டே இருந்தாங்கன்னா அவங்களுக்கே அது வந்துடும். எனக்கு தெரிஞ்சு அது அடிக்கடி மாற்றுறது அது ரொம்ப நல்லது எனக்கு தெரியும். ஆமாம், N95ன்னு சில மாஸ்க் விற்கிது. அது ஆன்லைன்லேயும் செக் பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு காட்டன் உள்ள கிளாத்தஸ்லேயோ வாஷபிள் மாஸ்க்கே நிறைய இருக்குது. அந்தமாரி உள்ள மாஸ்க்கு வாஷபிளோ இல்லை ஒரு ப்ரொடெக்டட் மாஸ்க்கு வாங்கி யூஸ் பண்ணுங்கள். டிஸ்போசல் மாஸ்க்கு யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு பாக்ஸ் யூஸ் பண்ணி பர் டே 1 யூஸ் பண்ணிட்டு டிஸ்போஸ் பண்ணிடணும். எனக்கு தெரிஞ்சு இது வந்து நாமே பாதுகாப்பாக வச்சுக்கிட்டால் தான் எந்த நோயும் நம்மளே தொடாமல் இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம வந்து சுத்தமாக இருக்கணும். ஒரு 20 மினிட்ஸ் கையை வாஷ் பண்ண சொல்கிறாங்க எல்லா டாக்டர்ஸும். அதேமாரி ஆல்கஹால் கூட, சில ஆல்கஹால்ஸ் கூட நம்ம கையில் வாஷ் பண்ணி கூட நமக்கு கிருமி தேவையில்லாமல் நான்வெஜ் எல்லாம் ஸ்டாப் பண்ண சொல்கிறாங்க. நான்வெஜ் சிக்கன் இதெல்லாம் வந்து ரொம்ப எடுத்துக்க வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க டாக்டர் வந்து இது பண்ணிக்கிறாங்க. ஏன்னா நான்வெஜ் கூட வந்து நமக்கு ஆமாம், அந்த நான்வெஜ்ஜில் அந்த இது கிருமிகளை ஏதாச்சும் இந்த பூச்சி ஏதாவது சாப்பிட்டு இருந்துச்சுன்னா, ஒரு அந்த கோழியோ மாடோ அதுக்கு ஏதாவது வந்துருந்தா கூட நமக்கு வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது, நிறையா இருக்குது. ஏன்னா அதை நம்ம சாப்பிட்றதுனால அது நமக்கு அது மூலமாக வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் சில டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, நான்வெஜ் சாப்பிட்றதுல தப்பு இல்லை, ஆனால் அதை நல்லா வேக வச்சு சாப்பிடுங்க அப்படிங்கிறது தான் வந்து சோஷியல் மீடியாவும் நிறைய பரவுது. வெளியில் மேக்ஸிமம் ஹோட்டலில் சாப்பிட்றது வந்து எனக்கு தெரிஞ்சு அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஆமாம், ஏன்னா ஹோட்டலில் வேலை பார்க்குறவங்களுக்கு யாருக்காவது இருந்து அவங்க ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கும். அதனால் அதுவும் ஒரு பயம்தான். மோஸ்ட்டு நம்ம வீட்டில் சாப்பிட்றதே வந்து கை வந்த கலைன்னு தான் சொல்ல முடியும். ஓகே, தேங்க்யூ ஃபார் வாட்சிங் அவர் வீடியோஸ்.